தோட்டத்தில் ஒரு ரோஜா செடி தனது அழகான தோற்றத்தை பற்றி மிகவும் பெருமையாக இருந்தது. அந்த ரோஜா செடியின் ஒரே புகார் ஒரு அசிங்கமான கற்றாழைக்கு அடுத்ததாக நாம் வளர்க்கின்றோமே என்று புலம்பியது. ஒவ்வொரு நாளும் அழகான ரோஜா செடி கற்றாழை அமைதியாக இருக்கும்போது அதனுடைய தோற்றத்தில் கற்றாழையை அவமதித்து எப்பொழுதும் கேலி செய்து கொண்டே இருந்தது. அருகில் இருந்த மற்ற செடிகள் அனைத்தும் ரோஜா செடி தனது தவறை உணர வைக்க முயன்றன. ஆனால் ரோஜா செடி தன் தோற்றத்தால் மிகவும் நெகிழ்ந்து மகிழ்ந்து போனது. கோடைகால வெயில் வந்தது. பாலைவனம் வறண்டு போனது. செடிகளுக்கு தண்ணீர் இல்லை. ரோஜா விரைவில் வாட ஆரம்பித்தது. ரோஜா செடியின் அழகான இதழ்கள் காய்ந்து பசுமையான நிறத்தை இழந்து விட்டது. அது மிகவும் பசுமையாக இருந்தது. சிட்டுக்குருவி ஒன்று வந்து கொஞ்சம் தண்ணீர் குடிப்பதற்காக கற்றாழைக்குள் தன் வாயின் அழகை தேய்ப்பதை பார்த்த ரோஜா செடி வெட்கப்பட்டு ரோஜா செடி கற்றாழையிடம் கொஞ்சம் தண்ணீர் தர முடியுமா என்று கேட்டது. அன்பான கற்றாழை உடனடியாக ஒப்புக்கொண்டது. உடனே ரோஜா செடி கற்றாழையை பார்த்து, என்னை தயவு செய்து மன்னித்து விடு. நான் உன்னை மிகவும் கேலி செய்தேன், உன்னை மிகவும் காயப்படுத்தினேன் என்று சொன்னது. கற்றாழை அதற்கு, நான் உன்னை மன்னிக்கின்றேன் என்று சொன்னது. ரோஜா செடி, நீ என்னை பெருந்தன்மையாக மன்னித்து விட்டாய். நான் என் தவறை உணர்ந்து கொண்டேன். பின்பு எல்லா கோடையிலும் அவர்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்து ஒருவருக்கொருவர் நீர் கொடுத்து உதவினர். இக்கதையின் கருத்து, மற்றவர்களை ஏளனமாக நாம் ஒருபொழுதும் பார்க்கவே கூடாது. ஒவ்வொருவரிடமும் ஒரு திறமை இருக்கும்.